வணக்கம். மதுரையிலிருந்து தேக்கு சங்கமித்ரா. நான் SBOA CBSE பள்ளியில் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இன்னைக்கு நான் குதிரையை பத்தி பேச போறேன். குதிரைனாலே நமக்கு சவாரி போகணும்னு தான் தோணும். ஆனா அதோட சிறப்பை தெரிஞ்சுக்கணும்னு யாரும் நினைச்சிருக்க மாட்டோம். அதோட சிறப்புகள் அதிகம்தான். ஆனா நான் இப்போ உங்களுக்கு சிறு குறிப்புகள் தர போறேன். பாலூட்டி இனத்தை சேர்ந்த ஒரு தாவர உண்ணி குதிரை. பாலூட்டிகள் வரி குதிரை கழுதையை போல ஒற்றைப்படை குழம்பிகள் வரிசையை சேர்ந்த ஒரு விலங்கினம். 40,000 ஆண்டுகளுக்கு முன்பே மனிதனால் பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு விலங்கு. 20ஆம் நூற்றாண்டு வரை குதிரை மனிதனின் போக்குவரத்துக்கும் மேற்குலக நாடுகளில் ஏர் உழுவதற்கும் உதவியாக இருந்தது. சில பகுதி மக்களின் உணவாகவும் இது இருந்துள்ளது. பண்டைய அரசுகளின் படைகளில் குதிரைப்படை இன்றியமையாத ஒன்றாக இருந்துள்ளது. குதிரைகளை கொண்டு பந்தயங்களும் நடத்தப்படுகின்றன. இதன் சதை, தோல், எலும்பு, முடி மற்றும் பல் போன்றவை பல்வேறு பொருட்கள் தயாரிக்க பயன்படுகின்றன. குதிரைகள் மிக வேகமாக ஓட வல்லவை, நின்று கொண்டே தூங்க வல்லவை. இது சவாரி போகவும் உதவும். இப்பொழுதெல்லாம் இதன் அழகாக முடிக்காக மனிதர்கள் வேட்டையாடுகிறார்கள். குதிரைகளை வேட்டையாடாதிருத்தல் உயர் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.